என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா அலாரம் கிளாக் தான் பார்க்க போகிறோம். இது இடையில ஸ்டாக் இல்லாமல் நிறைய பேர் கேட்டுக்கிருந்தீங்க. இப்போ ஸ்டாக்கு வந்துருச்சு. அதுலேயே இப்போ 3 கலர்ஸ் 3 மாடல்ஸ் வந்துருக்கு. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நியூ அழகாக வந்திருக்கு. பிளாக் கலர் நிறைய பேர் கேட்டுக்கிருந்தாங்க. இப்போ பிளாக் கலர் இந்த டைம் வந்திருக்கு. அதிலே காப்பர் கலரு வந்திருக்கு. இதில் சில்வர் கலர் மொத்தம் 3 வெரைட்டிஸ் இருக்குது. வந்து நம்ம வெப்சைட்டில் ரீச் பண்ணி பாருங்க. நேர்லையும் வந்து செட் பண்ணுங்க. இந்த இதுவும் அலாரம் கிளாக் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்ரி 3 பேட்ரி போட்டு ப்ரொஜெக்ட் ஆகும். ஹாலில் வந்து ப்ரொஜெக்ட் ஆகும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். இதில் ஸ்டாரு 3 எல்லாமே வரும். உங்களுக்கு டைம் தெரியும். இதுவே வாலில் உங்களுக்கு ப்ரொஜெக்ட் ஆகும். இந்த மாதிரி தான்.